ஜேகே நேச்சுரல் ஹெல்த் கேர் டிவியின் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எங்களது கனிவான வணக்கங்கள். நாம் இந்த காணொளியில் மார்பு சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து எவ்வாறு விடுபடலாம் என்று பார்ப்போம். முதலில் இதற்கான காரணங்களை பற்றி பார்க்கலாம். நாம் குடிக்கும் தண்ணீரை அடிக்கடி மாற்றி குடிப்பதால் ஏற்படலாம். தண்ணீரின் மூலம் தொற்றுநோய் கிருமிகள் உடலினுள் சென்று நோய் தொற்றை ஏற்படுத்தலாம். நாம் சாப்பிடும் உணவு முறையாலும் இந்த சளி, இருமல், ஈலை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு சில உணவுகளால் சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படலாம். அந்த வகையான உணவுகள் பால், கோதுமை, தயிர், முட்டை, வாழைப்பழம், குளிர்ந்த உணவுகள், சோயா, நிலக்கடலை, மீன் போன்றவற்றை கூறலாம். அடுத்து செயற்கை குளிர்பானங்கள், ஜங்க் ஃபுட் என சொல்லப்படும் துரித உணவுகள் போன்றவையும் சளி, இருமல் போன்றவற்றை ஏற்படுத்தலாம். எந்த உணவுகள் நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துகிறதோ அந்த உணவுப் பொருள்களை சிறிது காலம் உண்ணக்கூடாது. அறிகுறிகள்: தொடர் வறட்டு இருமல், அவ்வப்போது சளியுடன் ஏற்படும் இருமல், தொண்டை கட்டு, மூக்கில் நீர் ஒழுகுதல், நெஞ்சு பாரம், தலைவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்படும். சரி, இப்போது இந்த சளியையும் இருமல் மற்றும் ஈலை போன்ற பிரச்சனைகளிலிருந்து எவ்வாறு நிவாரணம் பெறுவது என்பதை பற்றி பார்ப்போம். நமது மரபுவழி பாரம்பரிய மருத்துவத்தில் இதற்கு மருந்தினை கூறியுள்ளனர் நமது சித்தர்கள். தேவைப்படும் பொருள்கள்: லவங்கப்பட்டை 100 கிராம், மிளகு 10 கிராம், திப்பிலி 10 கிராம், தேன் தேவையான அளவு. லவங்கப்பட்டை, மிளகு, திப்பிலி இவற்றை கலந்து நன்றாக இடித்து பொடித்து வைத்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். சாப்பிடும் முறை: தினமும் காலை குளித்து முடித்த பின் வெறும் வயிற்றில், மாலை உணவிற்கு முன் 2 to 3 கிராம் அளவிற்கு மேற்சொன்ன பொடியை எடுத்து தேனில் குழைத்து நாள் ஒன்றுக்கு 2 வேளை என 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் சளி, இருமல், ஈலை போன்ற பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்துவிடும். வீட்டு மருத்துவம் பற்றியும் பார்ப்போம். தேன் 1 டீஸ்பூன், மஞ்சள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்து 1 டம்ளர் சுடுநீரில் கலந்து ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்டு வர இருமல், சளி குறையும். எலுமிச்சை சாறு 2 டீஸ்பூன், தேன் 2 டீஸ்பூன், இரண்டையும் கலந்து அடிக்கடி சாப்பிட்டு வரவும். சுடுநீரில் தோல் உரித்த இஞ்சியை தட்டி ஊறவிட வேண்டும். 30 நிமிடங்கள் கழித்து வடிகட்டி இஞ்சி கலந்த சுடுநீரை பருகி வரலாம். இது போன்ற எளிமையான வீட்டு வைத்தியத்தையும் முதலில் கூறிய பாரம்பரிய வைத்தியத்தையும் தொடர்ந்து சளி, இருமல், ஈலை, தும்பல், தொண்டைக்கட்டு போன்ற அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும் வரை சாப்பிட்டு வர வேண்டும். நிச்சயம் பலன் கிடைக்கும். ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எந்த வகையான இருமல், சளியையும் அகற்றிவிடலாம். பயன்படுத்தி தாங்கள் பெற்ற பலனை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களும் பயன்படும்படி ஷேர் செய்து பெல் பட்டனையும் தட்டிவிடவும். நன்றி. வாழ்க வளமுடன்.